வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தேன் எப்படி தேன் கூட்டிலேருந்து எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அடுக்கு கொம்பு தேன். எங்கள் வீட்டுக்கு சைடில் பக்கத்தில் கட்டி இருந்துச்சு. ஒரு குளவியை கூட கொல்லாமல் புகை போட்டு அப்படியே எடுத்துகிட்டு வந்தோம். அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சீசனில் எடுத்தோம்னா நல்லா தேன் இருக்கும். அதுவும் கொம்பு தேனில் வந்து அடுக்கு மட்டும்தான் தேன் இருக்கும். அடி ராட்டில் வந்து தேன் இருக்காது. குளவிகள் வந்து புழு தான் வச்சுருக்கும். பொறிக்கக்கூடிய குஞ்சுகள் தான் கீக்கூட்டில் இருக்கும். தேன் ஃபுல்லாகவே அந்த குச்சியோட மேக்கூட்டில் மட்டும்தான் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உலகம் தொடர்ந்து சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேனை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஒயிட் கலர் கிளாத் எடுத்துக்கிட்டு அதில் வந்து தேன் மெழுகோடு இருக்குது அந்த மேல் பகுதியை வந்து பிச்சு அதில் விட்டுட்டு நம்ம அடுத்து ஒயிட் கிளாத்தை எடுத்துகிட்டு புளிய ஆரம்பித்தோம்னா தேன் மட்டும் ஃபுல்லாக வந்துடும். ஒரு ஆடு தனியாக வந்துடும். நம்மளுக்கு பியூர் தேனாக வந்து தேன் மட்டும் தனியாக வந்துடும். நம்ம இந்த வீடியோவில் அடுக்கு தேன் எடுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். அடுக்கு தேனும் எடுத்தோம். அதோட வீடியோவும் நான் பின்னாடி அப்படியே வரும், பேக்ரவுண்டில் வரும் பாருங்கள். முதல் எடுத்தது வந்து கொம்பு தேன், இது வீட்டுக்கு சைடில் எடுத்துருந்தோம். ரெண்டாவது எடுத்த அடுக்கு தேன் வந்து விரவு பண்ணுற வீட்டு விரவு எரிக்கிறதுக்காக வச்சுருந்த விரவு பண்ணுறதுல அடிப்பகுதியில் செக்கு மட்டையில் வந்து அடுக்கடுக்காக அப்படியே லேயராக 6-7 ராடுக்கு மேலே கட்டியிருந்துச்சு. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு வந்து நாங்கள் குளவிக்கு புகை போடல, குளவியை தீய வச்செல்லாம் எதுவும் பண்ணலை. நாங்கள் விசாரத்துக்கு ராடை மட்டும்தான் வெட்டி எடுத்தோம். குளவி அதுவாகவே கலைஞ்சி போயிடுச்சு. குளவியை நம்ம வந்து நசுக்கி கொல்லாமல் இருந்தோம்னா அது வந்து நம்மளை எதுவுமே பண்ணாது. ஒரு குளவி கொன்றுச்சு, செத்து போச்சு, நம்ம நசுக்கி சாப்பிடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த வாசனை பட்டுச்சுன்னா நம்மளை விடாது. மொத்த குளவியும் சேர்ந்து நம்மளைய கொத்த ஆரம்பிச்சிடும். அதனால் தேன் எடுக்கிறப்ப எந்த குளவியுமே கொல்லக்கூடாது. நம்ம விசாட்டுக்கு தேனை மட்டும் எடுத்துகிட்டு விட்டோம்னா அது வேறு பக்கம் போய் ராடு கட்டி பழையபடி குஞ்சு பறிச்சுக்கும். நாங்கள் ராடாக அப்படியே எடுக்க லேயராக வந்துக்கிட்டு இருந்துச்சு. மொத்தம் ஒரு 6-7 லேயருக்கு மேலே இருந்துச்சு. இதுதான் அந்த லேயர் பூரா நாங்கள் தட்டில் வச்சுருந்தோம். அதிலே அந்த மெழுகு மேலே மூடி ஒரு மாதிரி பிசுநாட்டை ஒட்டி இருக்கும். அந்த மூடின பகுதியில் இருக்கிறதுக்குள்ளே மட்டும்தான் தேன் அதிகமாக இருக்கும். மற்றது பூரா வெறும் ராடு. அதில் வந்து வெறும் புழு மட்டும்தான் இருக்கும். அதாவது தேனி பொறிக்கக்கூடிய லார்வா நிலையில் இருக்கும். இதுதான் எடுக்க உள்ளுக்கு லேயராக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நாங்கள் எதுவுமே பண்ணல குளவியை. நாங்கள் ராடை அறுத்து எடுக்க குளவி அதாவே தானாகவே கலைஞ்சு போயிடுச்சு. அதை நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும் நம்மளை அது எதுவுமே பண்ணாது. ஒன்றை கொன்னுட்டோம் அப்படின்னா தெரியாமல் கைப்பட்டு செத்தா கூட நம்மளுடைய குளவி மொத்தமாக சேர்ந்து கொத்த ஆரம்பிச்சிடும். தூக்குனே அப்படி தேன் கூட்டில் மெழுகோடு இருக்கிறதோட அப்படியே தேனையும் சேர்த்தோம்னா மெழுகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேனும் மெழுகு ரொம்ப சேர்ந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஃபுல்லாக நடுவில் ஃபுல்லாக இருக்குது.
குத்துது இந்த குத்துது இந்த ராடில் பார்த்தீங்கன்னா உள்ளே டார்க்காக தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் ஃபுல்லாகவே தேன் தான் இருக்குது. இந்த இதுக்கும் ஃபுல்லாகவே மெழுகு அடைச்சிருக்கிறது ஃபுல்லுமே உள்ளே பூராமே தேன் இருக்கும். திறமா தேன் இருக்கும். நம்மளுக்கு மொத்தம் இந்த தேன்கூட்டிலேருந்து நம்ம ஒரு 1/4 லிட்டருக்கு மேலே கிடச்சிச்சு. 250 ml ஆட்டம் கிடச்சிச்சு தேன். இது அடுக்கு தேன் நம்ம புழிஞ்சது. ஒயிட் கலர் கிளாத் போட்டு அதை நீட்டோம்னா தேன் மட்டும் நம்மளுக்கு தனியாக வந்துடும். ராடு துணியிலேயே உள்ளேயே இருக்கும். நம்மளுக்கு தேன் மட்டும் பியூராக வெளியே வந்துடும். இதை நம்ம ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் பார்ப்போம் நண்பர்களே.